ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 7 டைப்ஸ் ஆஃப் கார் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது கியூபன் கார்ஃபிஷ். இது வந்துட்டு கியூபன் நாட்டில் ஒரு தீவுலேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட கார்ஃபிஷ்னோடனே இது கியூபன் கார்ஃபிஷ்னு பேர் வச்சுட்டாங்க. இது பாடி ஃபுல்லாக எந்த வித பேட்டர்ன்ஸும் இல்லாமல் அதோட வால் டெயிலில் மட்டும் ஒரு மாதிரி கோடு கோடாக எல்லோயிஷ் கலரில் போட்டிருக்கோம். அதை வச்சு தான் இது கியூபன் கார்ஃபிஷ்னை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது வந்து ஒரு பிராக்கிஷ் வாட்டர் ஃபிஷ், அதாவது உவர்த்தன்மையில் வளரக்கூடிய ஒரு கார்ஃபிஷ். அப்புறம் இது வந்துட்டு நல்ல ஒரு 3 மீட்டர் வந்து வளரக்கூடியது. ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோன்னா ட்ராபிக்கல் கார்ஃபிஷ். இதுவும் அதே மாதிரி தான். இதுவும் வந்துட்டு ஒரு 2.5 மீட்டர் வர வளரக்கூடியது. இது பார்க்க ட்ராபிக்கல் ஃபிஷ்ஷில் பிளாட்டினம் ட்ராபிக்கல் ஃபிஷ்ஷும்பாங்க. பிளாட்டினம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பிளாட்டினம்னா ஒன்றும் இல்லை, அதோட கலர் தான். இது வந்து ட்ராபிக்கல் கார்ஃபிஷ் வந்துட்டு அதோட நோஸ் வந்துட்டு கொஞ்சம் ஷார்ப்பாகவும், பாடி வந்துட்டு அதில் பாடியில் உள்ள பேட்டர்ன் வந்துட்டு எப்படின்னா ஒரு சாக்லேட் கலரில் ஒழுங்கான பேட்டர்ன் இல்லாமல் ஏதோ ஏனதான பேட்டர்னில் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ரொம்ப சைஸாக வளரக்கூடியது தான், நல்லா லார்ஜாக வளரக்கூடியது. இது அலிகேட்டர் மாதிரி நல்லா லார்ஜாக வளரும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ளோரிடா கார்ஃபிஷ். ஃப்ளோரிடா கார்ஃபிஷ்னால் யுனைடெட் ஸ்டேட்டில் ஃப்ளோரிடான்னு ஒரு இடத்துல காணக்கூடிய கார்ஃபிஷ்னோட இதுக்கு ஃப்ளோரிடா கார்ஃபிஷ்னு பேர் வச்சுட்டாங்க. இது வந்துட்டு பாடி வந்துட்டு ஒரு மாதிரி சில்வரிஷ் கலரில் டாட்ஸ், அதோட பேட்டர்ன்ஸ் வந்து ஒரு மாதிரி பெருசாக இருக்கும். எல்லாமே ஒரு ஒழுங்கான பேட்டர்ன் இல்லாமல் ஸ்கொயரு, ரெக்டாங்கிள் அப்படி நிறைய பெருசாக இருக்கும். அது ஒயிட் கலரில் அந்த பிளாக் கலர் டாட் இருக்கும் பட்சத்தில் நல்லாவே தெரியும். இதுவும் நல்ல சைஸாக வளரக்கூடியது. இதுவும் எக்ஸ்பென்சிவ், ஏன்னா இது இம்போர்ட் பண்ணி தான் கொண்டு வருவாங்க இது ஃப்ளோரிடாவிலேருந்து. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பாட்டட் கார். ஸ்பாட்டர் கார் வந்துட்டு எப்படின்னா நார்மல் தான், காமன் ஃபிஷ் தான். இதுவும் அலிகேட்டர் கார் மாதிரி தான் இருக்கும், சேமாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு ஸ்பாட் வந்து நிறைய இருக்கும், அதாவது டாட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுவும் நல்லா ஜைஜாண்டிக்காக வளரக்கூடியது தான். யுனைடெட் ஸ்டேட்டில் வந்துட்டு இந்த ஃபிஷ்ஷை ஹண்ட் பண்ணி குக் பண்ணி சமைப்பாங்க. இதில் வந்துட்டு அதாவது அதோட போன்ஸ் வந்து நிறையா இருக்கும்பாங்க. இது வந்துட்டு வேட்டையாடி இதுமாங்க. அதுவும் இல்லாமல் கார் வந்து என்டேஞ்சர் ஸ்பீசிஸ், அலிகேட்டர் கார் வந்துட்டு என்டேஞ்சர் ஸ்பீசிஸில் யுனைடெட் ஸ்டேட்டில் அறிவிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா லாங் நோஸ் கார். இருக்கிறதுலே கார்லேயே ரொம்ப ஸ்லோ க்ரோயிங்னா லாங் நோஸ் கார் தான். ஏன்னா இது வந்துட்டு வாய் வந்துட்டு ரொம்ப நீளமாக இருக்கும் லாங் நோஸ்னாலே. இது வந்துட்டு ரொம்ப ஸ்லோ க்ரோயிங். இது ஃபீடெல்லாம் நல்லா தான் எடுக்கும், ஆனாலும் இது வந்துட்டு நேச்சராகவே இது வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோ க்ரோயிங் ஃபிஷ்ஷாகவே இருந்துட்டு, மற்ற காரை பொறுத்தளவுக்கு இது வந்து ஸ்லோ க்ரோயிங் தான். இதுவும் காமன் வெரைட்டி தான். இதுவும் ஒரு 1.5 மீட்டர் வர வளரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச அலிகேட்டர் கார். அலிகேட்டர் கார் வந்து அதை சொன்ன மாதிரி தான் யுனைடெட் ஸ்டேட்டில் என்டேஞ்சர் ஸ்பீசிஸ்னு அறிவிச்சிட்டாங்க. அதாவது அழிவு நிலையில் உள்ள உயிரினம்னு இதை வந்துட்டு அறிவிச்சிட்டாங்க. இதை வந்து அந்த லோக்கல் பீப்புள்ஸ் வந்து ஹண்ட் பண்ணி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு நியர்லி ஒரு 3 ஃபீட் பக்கம் 3 மீட்டர் வரை வளரக்கூடியது, அதாவது ஒரு 17 to 16 அடி வளரக்கூடியது. இது வந்துட்டு ரொம்ப ஹார்டியான ஃபிஷ். அலிகேட்டர் கார் டைப்ஸே கொஞ்சம் ஹார்டியான ஃபிஷ் தான். அதுக்கு வந்துட்டு இது வந்து சர்ஃபேஸ் மேலே வந்துட்டு தான் ப்ரீத் பண்ணும். அதனால் ஆக்சிஜன் ஃபில்ட்ரு வைக்கணுமோ இல்லைனா எக்ஸ்டர்னல் இன்டர்னல் எந்த ஃபில்ட்ருமே இதுக்கு தேவையில்லை. வச்சா உங்களுக்கு நல்லது, உங்கள் வாட்ரு வந்து கிளியராக இருக்கும். பிறகு பிஹெச்லாம் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஷார்ட் நோஸ் கார் வந்துட்டு இது வந்துட்டு நோஸ் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு இதுவும் நல்ல சைஸாக தான் வளரக்கூடியது. ஷார்ட் நோஸ் கார் வந்துட்டு எப்படின்னா அலிகேட்டர் கார் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் அது பாடியில் அந்த நோஸை மட்டும் வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறது. இதுவும் ரொம்ப காமனான கார் ஃபிஷ் தான். கைஸ், இதோட வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு நல்ல வீடியோலேருந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் டு லைட்னிங் அக்வா அண்ட் ஷேர் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.